இதுக்கு பேர் கொட்டமுத்து. இதை வந்து ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பூவு, இது பிஞ்சு. இது வந்து இன்னும் பெரிய காயாக வரும். ஆனால் இது வந்து தண்ணி இல்லாதனால சின்ன காயாக இருக்குது. இதை பறிச்சுட்டு வந்து ரோட்டில் காய போட்டாங்கன்னா இது வந்து இந்த மாதிரி வெடிச்சிரும். வெடித்தா இதுக்குள்ளே இருக்கும் விதை. இதான் விதை. இது 1 கிலோ விதை வந்து அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே 40 ரூபா 50 ரூபாயா இருந்துச்சு 1 கிலோ. அரை கிலோ இப்போ வந்து எப்படி 500 600 இருக்கும் 1 கிலோ. இதை வந்து இந்த ஓட்டை மேலே இருக்கிற ஓடை உரித்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்கும். அதுதான் வந்து விளக்கெண்ணெய் தயாரிக்கிறதுக்கு அந்த விதையெல்லாம் சேகரித்து காய்ச்சுவாங்க. காய்ச்சி தான் விளக்கெண்ணெய் எடுப்பாங்க. சுத்தமான விளக்கெண்ணெய்னா அதை காய்ச்சி எடுக்கிறது தான். அதில் வந்து நிறைய பக்குவம் பண்ணுவாங்கன்னு சொல்லி எங்கள் அப்பத்தா சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி தயாரிக்கிற எண்ணெயில் வந்து தாளிப்பாங்க. கடுகு பொரிகிற அளவுக்கு ஊற்றி தாளிப்பாங்க. அப்படி டெய்லி சாப்பிடும்போது என்னாகும் அப்படின்னா குடலில் வந்து தேவையில்லாத கழிவுகள் தங்காது. குடலை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வந்து வயல் ஓரங்களில் வரப்பு ஓரங்களில் நட்டு வைப்பாங்க. மற்ற பூச்சிகள் வந்து மற்ற செடிகளை வந்து தாக்காத அளவுக்கு இது பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இதனுடைய பயன் வந்து அதிகம்தான். ஆனால் இன்றைக்கி இதனுடைய ரேட்டு என்னன்னு தெரியல. இதை தான் விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, விளக்கெண்ணெய் தயாரிக்கிறதுக்கு இந்த ஆமணக்கு விதை தான் உதவியாக இருக்கும். இதை கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த இலையில் வந்து நாங்கள் சின்ன வயசில் இப்படி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து 1 சைடு மண்ணை வச்சு அடைச்சிட்டு 1 சைடு வந்து மெழுகுவர்த்தியை நல்லா காய்ச்சி இதில் ஊற்றினோம்னா மெழுகுவர்த்தி தயாரிக்கலாம். இதை வச்சு நாங்கள் அந்த மாதிரி தயாரித்து விளையாடுவோம். சூப்பராக இருக்கும். இதை விட இன்னும் பெருசாக இருக்கும் இந்த தண்டு வந்து. இது வந்து சின்ன செடி அப்படிங்கிறதுனால சின்னதாக இருந்துச்சு. பெருசாக இருக்கும்போது பெரிய கேண்டில் வந்து உருவாக்கலாம். அந்த மாதிரி உதவியாகும் இது. எங்கள் அப்பத்தா இதை ஆஞ்சிட்டு வரும்போதெல்லாம் மடியில் இதோடு சேர்த்து பாம்பு, பல்லி எல்லாத்தையும் அள்ளிட்டு வருவாங்க. அப்போ கூட நான் சத்தம் போடுவேன், என்னத்தான் அந்த கொட்டமுத்து ஆய போனியா இல்லை பூராங்கிரான்லாம் அள்ளிட்டு வர்ற அப்படின்னு சொல்லுவேன். அப்போ எங்கள் அப்பத்தா சொல்லுவேன், நான் ஆஞ்சு போட்டு அள்ளிட்டு வரும்போது வந்திருக்கோம் அப்படிங்க. ஆனால் கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டாங்க. இதை சேகரித்து கொண்டுட்டு போய் கடையில் போடுற வரைக்கும் எங்கள் அப்பத்தா அவ்வளோ ஒரு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இதெல்லாம் இந்த மாதிரி காஞ்சாதான் தட்டுனோடனே விரிஞ்சிரும். இல்லையா வெயிலில் போட்டோம்னா அதுவாக வெடிச்சிரும். வெயிலில் போட்டு இப்படி தட்டிக்கிட்டே இருந்தோம்னா வெடிச்சிரும். அந்த மாதிரி சேகரித்து தான் கொண்டு போய் போட்டுட்டு வருவாங்க. இது இப்படி நசுக்குனாலே எண்ணெய் பதம் வரும் பாருங்கள். இந்த எண்ணெயாக வருது. இதுதான் உண்மையான ஒரிஜினல் விளக்கெண்ணெய். இதை வந்து 1 ஸ்பூனு சாப்பிட்டாலே போதும், நல்லா வயிறு ஃப்ரீயாயிரும். வயிற்றில் எந்த கழிவுகளும் தங்காது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மருத்துவம் தான் இது. இப்போ ஒரிஜினலே கிடைக்கிறது இல்லை, கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பத்தா வீட்டிலையே தயாரிப்பாங்க. இதை பாருங்க எவ்வளோ எண்ணெயாக வருதுன்ட்டு. இது வந்து இந்த மாதிரி இருக்கிறத சேகரித்து காய்ச்சுவாங்க. அந்த காய்ச்சும்போது ஒரு அடுப்பில் ஒரே விறகாக இருக்கணும். வேப்ப விறகுனா வேப்ப விறகு தான், இல்லை புளிய விறகுனா புளிய விறகு தான். அப்படி ஏதாவது ஒரு விறகை வச்சு தான் எரிக்கணுமா. அப்போ தான் அதனுடைய தன்மை வந்து முழுமையடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எரிக்கும்போது நெய் திரண்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி வருமா. அப்போ சேகரிச்சிருவாங்க. அந்த காலத்து வாழ்க்கை நெறியே வேறங்க. ஆனால் இப்போ நம்ம வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கையே கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த காலத்தில் எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ரொம்ப நேர்த்தியாக இருந்துச்சு. இப்போ வந்து ஆடம்பரம் அது இதுன்னு நம்ம போயிடுறோம். அதனால திரும்பி அந்த ஒரு வாழ்க்கைக்கு போகணுன்னா கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ அற்புதமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு கழிவுகளை வெளியேற்ற வெளியில் போவாங்க. இப்போல்லாம் வெளியில் சாப்பிட்டுட்டு கழிவுகளை வீட்டுக்குள்ளேயே வெளியேற்றிக்கிறாங்க. ஏன்னா கழிவறை வீட்டுக்குள்ளே தானே இருக்குது.
அப்போ எப்படியெல்லாம் மாடர்ன் உலகமாக ஆயிடுச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் மனதுக்கு சங்கடமாக தான் இருக்குது.